வெல்கம் டு கிரீன் டிசைனர். இன்றைக்கி ஒரு ஸ்லீவ் டிசைன் பார்க்க போகிறோம். இங்கே நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்டராக பார்த்தீங்கன்னா ஒரு பேரட்டோ, 2 சைடு வந்து மேங்கோ வித் கொடியும் நம்ம கொடுத்துருக்கோம். பேரட்டோடைய அவுட்லைன் ஃபுல்லாமே இப்போ நம்ம சரி கொடுத்து ஒர்க் பண்ண போகிறோம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெயின் ஸ்டிச்சஸ் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸ்டெயின் ஸ்டிச்சஸ் ஒர்க் பண்ணும்பொழுது நம்ம நெருக்கமாக ஒர்க் பண்ணால் தான் பார்க்க வந்து அவுட்லைன் அழகாக தெரியும். பேரட்டோடைய ஃபெதர் பார்த்திங்கன்னா நமக்கு பார்டருக்கு கீழே வர மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வீக் கட் மாதிரி கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்ல லுக்காக இருக்கும். இந்த ஃபெதருடைய எண்டு பார்த்திங்கன்னா நம்ம டேர்ன் பண்ணும்போது நல்லா ஷார்ப் எட்ஜஸ் வர மாதிரி நம்ம டேர்ன் பண்ணணும். அப்போ தான் பார்க்க லுக்காக இருக்கும். மேங்கோடைய அவுட்லைன் பார்த்திங்கன்னா 2 லைன் சரி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுகர் பீட்ஸ் வச்சு ஒரு லைன் கொடுக்க போகிறோம். நம்ம சுகர் பீட்ஸ் கொடுக்கும் பொழுது சரிக்கு பக்கத்திலே நெருக்கமாக வர மாதிரி கொடுக்கணும். என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மேங்கோ ஷேப்ஸோடைய இன்னர் பார்ட்டை தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் சதோசி வச்சு அந்த ஃபுல்லாகவே வந்து லைன் லைனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இங்கே மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து லோடிங்க்காக நான் வந்து சதோசி யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ரேண்டமாக உங்களால் கொடுக்க முடியல, நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சதோசி ஒர்க் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம த்ரெட்டில் மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சஸை ஒர்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நம்ம சென்டரில் தான் ஸ்டிச் பண்ணணும். 2 சதோசி லைனுக்கும் நடுவில் தான் நான் ஸ்டிச்சஸை போட்டுட்ருக்கேன். பாருங்கள், நம்ம நார்மலாக போடுற மேட் ஃபில்லிங் ஸ்டிச்சஸ் இல்லாமல் நான் வேறொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டிச்சஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின் ஸ்டிச்சஸ் ஒரு லைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலே டபுள் 3 இது எடுத்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு லைன் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு திரும்பவும் ஸ்டெயின் ஸ்டிச்சஸ்க்கு நடுவில் இருந்து ஒரு ஸ்டிச் எடுத்து திரும்பவும் ஸ்டெயின் ஸ்டிச்சஸை நான் போட்டுட்ருக்கேன். நம்ம யூஸ்வலாக கொடுக்குற ஸ்டிச்சு பார்த்திங்கன்னா 3 லைன்ஸு ஸ்டெயின் ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு 3 லைன்ஸ் வந்து ஒரு இதுவை விட்டுட்டு அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நான் இதை கொடுத்துருக்கேன். பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த ஸ்டிச்சஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கொடி மாதிரி லீஃப் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஃபுல்லாமே வந்து சதோஷி லோட் கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபில்லிங் ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். கஸ்டமர் சாரீ பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸில் இருந்துச்சு. ஸோ அந்த கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஃபில்லிங் ஸ்டிச்சஸில் லீஃப் ஃபுல்லாமே ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த ஃபில்லிங் ஸ்டிச் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்டு அண்ட் தென் லாங், ஷார்ட் லாங் ஸ்டிச்சஸ் அது மாதிரி யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக நெருக்கமாக ஸ்டிச் பண்ணணும். கொடி மாதிரி இருக்க லைனுக்கு வந்து சுகர் பீட்ஸு ஃபுல்லாமே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா 4 சைஸ் பீட்ஸை வச்சு அங்கே ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம மல்டி கலர்ஸ் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணும் பொழுது நம்ம ஒர்க் பண்ண கலரே திரும்பவும் பக்கத்தில் வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கலரை முதல்ல நம்ம சூஸ் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் மல்டி கலர்ஸ் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மல்டி கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லீஃப்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காட்டணுன்றதுக்காக இந்த மாதிரி ஷேப்ஸ் இருக்க லீஃபுக்கெலாம் வந்து பீட்ஸை வச்சு லோட் கொடுத்துருக்கோம், சுகர் பீட்ஸை யூஸ் பண்ணி. ஆல்மோஸ்ட் நம்ம பாதி ஒர்க்கை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த பேரட்டை எப்படி ஒர்க் பண்ணலான்றதை பார்க்கலாம். லைட் க்ரீன் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். நான் டபுள் த்ரெட்டில் ஸ்டெயின் ஸ்டிச்சஸாக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஷேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இந்த நெக் பார்ட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பேரட்டுடைய அவுட்லைன் கொடுத்துருக்கோங்களே, அதுக்கு பக்கத்துலேயே நெருக்கமாக சின்ன சின்னதாக ஸ்டெயின் ஸ்டிச்சஸாக கொடுத்துட்டே வரணும்.
பாருங்கள் எப்படி கொடுத்துட்டே இருக்கேன்னுட்டு. நம்ம குட்டி குட்டி ஸ்ட்ரெயின் ஸ்டிச்சஸாக கொடுக்கும் பொழுது பார்க்க வந்து நல்லா அழகாக லுக்காக இருக்கும். பேரட்டோடைய இந்த பார்ட்டை ஃபுல்லாமே நம்ம ஸ்ட்ரெயின் ஸ்டிச்சஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்ம இந்த டர்னிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா டர்ன் பண்ணும்போது நல்லா ஷார்ப்பாக டர்ன் பண்ணணும். பாருங்கள், அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் லுக்கும் கிடைக்கும். டர்ன் பண்ணும்பொழுது நான் அடுத்த லைனே டர்ன் பண்ணி ஃபுல்லாகவே நான் நெருக்கமாக கொடுத்து முடிச்சிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஃபெதர் பார்த்திங்கன்னா இந்த லாங்காக இருக்க ஒரு ஃபெதரை எடுத்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நான் சிங்கிள் த்ரெட் எடுத்து தான் அந்த க்ரீன் கலர் வச்சு ஸ்ட்ரெயின் ஸ்டிச்சஸாக போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு கலர் சூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த க்ரீன்லேயே பார்த்திங்கன்னா லெமன் எல்லோ கலரில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே நெருக்காமல் அது ஒரு 3 லைன்ஸ் ஸ்டிச்சஸ் நம்ம கொடுக்க போகிறோம். பேரட்டோடைய இந்த ஃபெதர் ஃபுல்லாமே வந்து நம்ம சிங்கிள் த்ரெட் வச்சு தான் நம்ம லைன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த பேர்டோடைய காலுக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் லெமன் எல்லோ கலர் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பேரட்லேயே நம்ம த்ரெட் ஒர்க் ஃபுல்லாகவே முடிச்சிருக்கோம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்குது. இப்போது நெக்ஸ்ட்டு இந்த 3 சுகர் பீட்ஸ் வச்சு ஒரு லைன் மாதிரி கொடுக்க போகிறோம். மூக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெட்டிஷ் கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே என்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சதோசியில் லூப் ஸ்டிச்சு தான் கொடுக்க போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா சதோசி லோட் கொடுத்துட்டு ஜரியில் ஃபுல்லாக எம்போஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச்சு கொடுத்துருக்கேன். இங்கே லைன்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து லூப் ஸ்டிச் தான் நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி கொடுக்குறேன்னுட்டு. நம்ம நார்மல் நீடில் வச்சு சதோஷியில் லூப் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து சதோஷியை எப்படி கட் பண்ணணுன்றது ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரே லெவலில் வச்சு நான் ஃபுல்லாகவே வந்து சதோஷி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு சதோஷி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம கட் பண்ணி வச்சுட்டு நார்மல் நீடில் வச்சு நம்ம கடகடன்னு போட்டுகிட்டே வந்துடலாம். இது ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சஸ், பிகினர்ஸ் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா லுக்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஒரு லூப் நம்ம கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து நெருக்கமாக இன்னொரு லூப் கொடுக்கணும் பாருங்கள். மெதுவாக நம்ம இழுக்கணும். ரொம்ப இழுத்திங்கனாலும் சதோஷி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் பார்த்து ஹேண்டில் பண்ணினா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். லூப் வந்து ஒன்று மேலே ஒன்று வராமல் பக்கத்தில் நெருக்கமாக நம்ம கொடுக்கணும். பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கேன்னு. ஃபுல்லாகவே நம்ம ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. பீகாக் கண்ணு பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பிளாக் கலர் த்ரெட் வச்சு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பார்டர் எப்படி ஒர்க் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் பார்டர் வந்து பீட்ஸ் லோடு தான் கொடுத்துருக்கேன். 5 பீட்ஸ் எடுத்து லோட் கொடுத்துட்டே வரேன். லாஸ்ட் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு பார்டர் கொடுத்துட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து டிசைன்ஸை நம்ம ஒர்க் பண்ணுவோம். இதில் அப்படி இல்லாமல் பேரட் வந்து பார்டருக்கு கீழே வர்றதுனால ஃபஸ்ட்டு வந்து நான் பேரட் டிசைன் ஃபுல்லாமே ஒர்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்டர் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பீட்ஸ் லோட் கொடுக்கும்பொழுது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கொடுக்காம ஜஸ்ட் இந்த மாதிரி கிராஸிங்கில் நம்ம லோட் கொடுக்கும் பொழுது பார்க்க பார்டர் வந்து நீட்டாக இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டு லாங் ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துலேருந்து நம்ம பீட்ஸை கொண்டு வரணும். ஸ்லீவ் ஃபுல்லாகவே நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சிட்டோம். பார்டர் பார்த்திங்கன்னா பீட்ஸ் லோடும் நெக்ஸ்ட்டு வந்து 4 சைட்ஸ் பீட்ஸ் வச்சு ஒரு லைனாக கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்கும் சேம் 2 பேரட் கொடுத்துட்டு நடுவில் வந்து மேங்கோ கொடுத்துருக்கேன். மேலேயும் வந்து மேங்கோ கொடி மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பேரட் நடுவில் சுகர் பீட்ஸை வச்சு ஒரு பீட்ஸ் மோட்டிஃப் கொடுத்துட்டு அங்கங்கே பீட்ஸ் வச்சு முடிச்சிருக்கோம். தேங்க்யூ.